வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு ஃபேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக சுற்றிட்டு இருக்கு. அதை எப்படி நம்ம ஃபீடாக மாற்றுறது அப்படின்றது வந்து பார்க்கலாம். இப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து இது வந்து வருதுன்றது நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபேன் சுவிட்ச் போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 5ல் இருக்குது. ரெகுலேட்டர் வந்து பார்த்திங்கன்னா 5ல் இருக்குது. இது பாருங்க, இவ்வளோ வந்து காற்றே வரல, ரொம்ப கம்மியாக சுற்றுது. இப்போ எப்படி இது அதிகமாக வந்து நம்ம சுற்ற வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சவுண்ட் நல்லா கேட்டுக்கோங்க, எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக சுற்றுதுன்னு சவுண்ட்லேயே நம்ம கேட்டுக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா பழைய ஃபேன். இது கனெக்ஷன் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து லைன் வந்து கரெக்டாக கொடுக்கணும். இது மாற்றி கொடுத்தோம்னா ஃபேன் வந்து ஆப்போசிட்டாக சுற்றும், ப்ராப்ளம் ஆகும். அதனால் லைன் வந்து கரெக்டாக கொடுக்கணும். நம்ம 2.5 கண்டென்சர் இது வந்து மாற்றலாம். இப்போ எலக்ட்ரீஷியன் வச்சு தான் மாற்ற போகிறோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக மாற்றணும். இது கழட்டும் போதும் சுவிட்செலாம் ஆஃப் பண்ணிவிட்டு கழட்டணும். இப்போ இது எப்படி மாற்றுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். எலக்ட்ரீஷியன் இப்போ ஏற்கனவே வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குது, அதை வந்து கட்டுறாங்க. அந்த ஃப்ளக் பாயிண்ட் கட்டுறாங்க. ஆல்ரெடி ஒரு கனெக்ஷன் இருக்குது, இதை வந்து எடுத்துட்டாங்க. அந்த கண்டென்சர், ஓல்டு கண்டென்சர், அந்த கனெக்ஷனை எடுத்துகிட்டு அந்த கனெக்ஷனை புது கண்டென்சரோட கொடுக்குறாங்க. இப்போ ஏற்கனவே இருக்கிற கண்டென்சரோட கனெக்ஷனை எடுத்துகிட்டு புது கண்டென்சரோட ஒயரை அது கொடுக்குறாங்க. வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல் ஒயரோட கனெக்ஷனை மாற்றுறாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். நியூட்ரல் ஒயரோட கனெக்ஷன் வந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த கனெக்ஷன் நம்ம எடுத்துகிட்டு புது கண்டென்சரோட கனெக்ட் பண்ண போகிறாங்க. இப்போ டோட்டலாக பழைய கண்டென்சர் எடுத்தாச்சு. கனெக்ட் பண்ணுறது வந்து கனெக்டரை கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு அதை உள்ளே ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து டேப் வச்சு அதை இது பண்ணுறாங்க, க்ளோஸ் பண்ணுறாங்க. ஒரு கனெக்ஷன் வந்து அந்த பிளாக் ஒயரோட இது பண்ணிவிட்டு டேப் போட்டு சுற்றிட்டாங்க. இன்னொரு வந்து கனெக்டரில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இது ஃபேன் வந்து ஸ்பீடாக சுற்றுதான்னு பார்க்கலாம். இது வந்து பழைய ஃபேனு. புது ஃபேனுக்கும் நம்ம வந்து ஒரு வீடியோ போடுறோம். இது பேஸ் ஒயரு, இதில் கொடுக்கக்கூடாது கண்டென்சர். நியூட்ரல் ஒயருக்கு வரதில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்களா? அந்த சைடு இது வந்து மஞ்சள் கலரில் வரும் புது ஃபேனில். இது வந்து பழைய ஃபேனுன்னா கருப்பு ஒயரு. ஓகே ஓகே, இது கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாருன்னு. 100 முறை சொல்லிடுங்க சார். இது வந்து பேஸ் ஒயரு சிவப்பு கலரில் வரும். இது வந்து நியூட்ரல் ஒயர் வந்து கருப்பில் வரும். கருப்பில் தான் நம்ம கொடுக்கணும். நியூட்ரல் ஒயரில் ஒன்று கொடுக்கணும், இன்னொன்று வந்து மஞ்சள் கலர் வரும் புது ஃபேனில், அது கொடுக்கலாம். இது வந்து காயிலுக்கு போகிற ஒயர் இது. ஓகே சார். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஃபேன் வந்து என்ன ஸ்பீடில் சுற்றுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கண்டென்சர் மாற்றியாச்சு. ஃபேன் வந்து இப்போ எந்த ஸ்பீடில் சுற்றுதுன்னு பார்க்கலாம். போட்டு 5ல் இருக்குது. இப்போ நல்லா ஸ்பீடாக சுற்றுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.